ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஹாப்பி ஹோம் வித் ஜோ. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ட்ரிங்க் பார்க்க போகிறோம். அது என்ன ட்ரிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம காஃப் கோல்டு எல்லாத்துக்கும் பை பை சொல்லிடலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கஷாயம். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து 3 இயர்ஸ்லேருந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 வீக் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா காஃப் கோல்டு எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக இறங்கிடும். அது வந்து எல்லாம் வெளியில் வந்துடும் ஃபஸ்ட்டு. ஸோ வந்துட்டு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய குழந்தைக்கு இந்த ட்ரிங்க் தான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சமாக துளசி, அப்புறம் ஒரு 4 to 5 சின்ன வெங்காயம். ஸோ இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் பூண்டு, அதுக்கப்புறம் மல்லி, கொத்தமல்லி இருக்குல்ல, அந்த மல்லி கொஞ்சோண்டு, அப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் இது ஒரு பவுடர்னு நினைக்காதீங்க, இது வந்து ஓமவல்லி இலை எங்களுக்கு இங்கே கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் நான் ஓமவல்லி இலையை வாங்கி காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து சுக்கு, அப்புறம் 1/2 கப் ஆஃப் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இந்த 1/2 கப் ஆஃப் வாட்டர் இருக்குது இல்லையா, இது வந்து நல்லா 1/4 கப்பு வரை ஆகணும். ஸோ அது வரையும் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். சரி, வாங்க போய் கொதிக்க வச்சுட்டு வரலாம். தேட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, 1/2 டம்ளர் வந்து இந்த மாதிரி 1/4 டம்ளர் வர வரையும் நல்லா கொதிக்கணும். ஸோ நீங்கள் கொதிக்க வைக்கிறப்போ மேலே வந்து எல்லாம் போட்டுட்டு மேலே ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க, வச்சு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கண்டினியூஸாக ஒரு 5 டேஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாலே நல்ல சளி வந்து க்யூர் ஆகிறது நீங்களே பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, கீப் சப்போர்ட்டிங்.